எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்பைசி ட்ரீட்ஸில் பார்க்க போகிற ரெசிபி தாரிவாலா சிக்கன் கிரேவி. இது ஒரு பஞ்சாபி ஸ்டைல் கிரேவி. இதுக்காக இன்றைக்கி நான் 300 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் தயிர். இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுருங்க. தயிர் சேர்க்கறதுனால சிக்கன் நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு 30 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சின்னதாக பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 பிரிஞ்சி இலை, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், இது கூடவே 1 இன்ச் இஞ்சி, 5லிருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் இதை நான் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லாவே வணங்கிருச்சு. இப்போது இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அது கூட ஒரு பெரிய தக்காளியை நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளியை நல்லா வணக்கிட்டு அதையும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மிக்ஸி ஜார் கூடயே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே அரைச்சி இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 2லிருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நான் கலருக்காக 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மசாலா நல்லா கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம். கொஞ்சமாக கொதித்ததுக்கப்புறமா நம்ம முன்னாடியே சிக்கனை ஊற வச்சுருந்ததை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்த பின்ன இதை நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. சிக்கன் நார்மலாகவே தண்ணி விடும். அதனால் தண்ணி சேர்த்தும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பின்ன இது கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு குறைஞ்சது 5லிருந்து 10 நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், அந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றிருச்சு. இப்போ கரெக்டான கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நமக்கு சுவையான தாராவாலா சிக்கன் கிரேவி தயார். வணக்கம்.